வணக்கம் சார். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா இந்த இண்டக்ஷன் குக்கர். இது பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகல. இது எப்படி ரெடி பண்றது இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஜஸ்ட் நம்ம பவர் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணி செக் பண்ணி காட்டுறேன். இது ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு பவர் கனெக்ட் பண்ணியாச்சு, ஆன் பண்ணியாச்சு. இதில் எந்த வித லைட் இண்டிகேஷனும் எதுவும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாக பவர் கனெக்ட் பண்ண உடனே இங்கே சுவிட்ச் போட்ட உடனே உங்களுக்கு வந்து இங்கே லைட் இண்டிகேட் ஆகும். அதுக்கப்புறம் இதை இங்கே லோடு கொடுத்துட்டு இங்கே ப்ரெஸ் பண்ணோன்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இது வெயிட் வச்சுன்னா அது உள்ளே போகும். அதுக்கப்புறம் தான் வந்து ஆன் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஆன் ஆகாது, மேலே அப் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து தண்ணி சும்மா டெஸ்டிங்காக தண்ணி வைக்கிறேன். ஜஸ்ட் இது ப்ரெஸ் பண்ணுறேன், ஆன் ஆயிடுச்சு. ஆனால் வந்து இங்கே நம்மளுக்கு லைட் இண்டிகேஷன் வந்து எதுவுமே கிடையாது. ஓகே, இப்போது இது எப்படி ரெடி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, இப்போ வந்து நம்ம இதை திருப்பி வச்சுக்கலாம். இங்கே 2 ஸ்க்ரூ இருக்குது. இந்த 2 ஸ்க்ரூவையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. ஜஸ்ட் இது எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா இங்கே பேர்ன் ஆகிருக்கு, கிரவுண்ட் ஒயரும் ரிலீஸ் ஆகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பேர்ன் ஆகிட்டுருக்கு, ஃபுல்லாக கருகி போயிருக்கு. இது எடுத்து பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிட்டுருக்கு. இது உள்ளே வந்து இது உள்ள பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் இருக்குது. 10 amps 250 volt 185 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த ஃபியூஸ் நம்பர் வந்து கரெக்டாக தெரியல, இதில் பேர்ன் ஆகிருக்கு. நம்ம விஷுவலாக பார்க்கும்போது கரெக்டாக தெரியுது. ஓகே, இந்த ஃபியூஸ் வந்து நம்ம இதே ரேட்டிங் இருக்கிற ஃபியூஸ் வாங்கி ரீப்ளேஸ் பண்ணலாம் வாங்க. இப்போ புது ஃபியூஸ் வந்து நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. 250 volt 10 amps. இது பார்த்தீங்கன்னா அதே சேம் 185 கிடைக்கல, 192 டிகிரி செல்சியஸ் கிடைச்சிருக்கு. இப்போ வந்து இதில் ஒரு எண்ணில் வந்து முடிக்கலாம். இந்த ஃபியூஸ் வந்து இந்த 2 காப்பர் கம்பியும் வச்சு நம்ம முறுக்கியாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக இப்படி வச்சு நம்ம சால்டிங் பண்ணக்கூடாது. என்ன ரீசன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஹை டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போ வந்து ஹீட் ஆகும்போது இந்த சால்டிங் இப்படி வச்சு சால்டிங் பண்ணும்போது டீசால்டிங் ஆகி வெளியே வந்துடும், ஒர்க் ஆகாமல் போய்டும் மறுபடியும். இது மாதிரி முறுக்கிட்டு வேணால் உங்ககிட்ட சால்டிங் ஆகினா சால்டிங் பண்ணிக்கலாம். இல்லை முறுக்கிட்டு இந்த ஹீட் ஸ்லீவ் வந்து போட்டு இதில் வந்து ஸ்க்ரூ பண்ணிடணும். நம்மளுக்கு தேவையான அளவு வந்து இந்த ஸ்லீவ் வச்சு கட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது உள்ள வந்து இன்செர்ட் பண்ணிக்கோங்க பொறுமையா. இப்போ சின்ன ஸ்லீவ் போட்டாச்சு. அதுக்கு மேலே இன்னொரு இதுக்கு வந்து அதை விட கொஞ்சம் பெரிய ஸ்லீவ் வந்து எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்காக இது போட்டுக்கணும். இந்த பெரிய ஸ்லீவ் வந்து இது உள்ள அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வந்து இங்கே ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஷேப் வந்து மடித்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து இந்த ஸ்க்ரூ வச்சு நான் சும்மா ரோல் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து இதில் இப்படி மவுண்ட் பண்ணி ஸ்க்ரூ பண்ணுறதுக்காக இப்படி மவுண்ட் பண்ணி இங்கே ஸ்க்ரூ பண்ணணும். இப்போ இந்த எக்ஸஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் வெளியே. வெளியே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஸ்க்ரூ பண்ணிடலாம். கரெக்டாக அந்த பொசிஷனில் வச்சு
எல்லாம் டைட் பண்ணிடலாம். லூஸ் கான்டாக்ட் இருந்தால் வந்து கரண்ட் அதிகமாக எடுக்கும், அதிகமாக எடுத்து ஃபியூஸ் வந்து பர்ன் ஆகிடும். ஓகே, டைட் பண்ணியாச்சு. அதே மாதிரி வந்து இந்த கிரவுண்டும் கட் ஆகிட்டுருக்கு. கிரவுண்ட் வந்து கம்பல்சரி கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து இந்த ஒயர் வந்து நம்மளுக்கு இது பண்ணோன்னா போயிடுது. அதனால் வந்து கிரவுண்டிங் வந்து இங்கேருந்து இதுக்கு லூப் போட்டு கனெக்ட் பண்ணி எல்லாம் போட்டாச்சு. கிரவுண்டிங்க்கு வந்து இங்கேருந்தே வந்து இந்த சாக்கெட்லேருந்தே வந்து நம்ம கிரவுண்டிங் எடுத்தாச்சு. காப்பர் ஒயர் போட்டு இதில் முறுக்கி டைட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கனெக்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்க்ரூவும் வந்து டைட் பண்ணிக்கலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ப்ளக் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளக் வந்து ஜஸ்ட் ப்ளக் இன் பண்ணிக்கிறேன். பவர் கனெக்ட் பண்ணிடலாம். பவர் கனெக்ட் பண்ணிட்டு ஆன் பண்ணுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வார்மில் நிற்குது. இப்போ ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா குக்கில் மாறுது. இப்போ வந்து இதில் தண்ணி பாயில் பண்ணி பார்க்கலாம். இதில் தண்ணி இருக்குது, ஓகேங்களா? இப்போ வச்சாச்சு. ஜஸ்ட் பவர் ஆன் பண்ணால் லாக் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு 5 to 10 minutes கழிச்சு வந்து ஹீட் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 minutes மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஹீட் ஆகிடுச்சான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா பாயில் ஆகிடுச்சு, போக போகுது. மேலும் இது போன்ற டெக் வீடியோக்களுக்கு தமிழ் டெக் வள்ளிமலை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.